Samsung 385L frost-free double door 2-star refrigerator. Key features: twin cooling plus, 20 years compressor warranty, digital inverter compressor, energy savings up to 20%, convertible 5-in-1, 2x longer freshness. ஒரு ஃப்ரிட்ஜ நார்மலா யூஸ் பண்றதுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்றதுக்கும் நிறையவே டிஃபரன்ஸ் இருக்குங்க. அப்படி ஒரு டிஃபரெண்டான ஃப்ரிட்ஜ் தான் இந்த Samsung 385L frost free double door 2-star refrigerator. இந்த ஃப்ரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டியே இதனோட யூனிக்கான ஃபீச்சர்ஸ் தாங்க. சோ அத தான் நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். Convertible 5-in-1 ஃபீச்சர். தேவைக்கு ஏத்த மாதிரி ஃப்ரிட்ஜ 5 விதமா கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் மோட், எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் மோட், சீசனல் மோட், வெகேஷன் மோட், ஹோம் அலோன் மோட். இப்போ நார்மல் மோட் பத்தி பார்க்கலாம். இந்த மோட்ல ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே நார்மலா தாங்க ஃபங்க்ஷன் ஆகும். சீசனல் மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணா ஃப்ரீசர் ஆஃப் ஆகி ஃப்ரிட்ஜ் மட்டுமே ஃபங்க்ஷன் ஆகும். சோ எனர்ஜி கன்சம்ப்ஷன் கம்மியா இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் மோட், ஸ்டோர் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் அதிகமா இருக்கும்போது இந்த மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் ஆகி ரெண்டுமே ஃப்ரிட்ஜாவே ஃபங்க்ஷன் ஆகும். வெகேஷன் மோட், நம்ம ரொம்ப நாள் வீட்ல இல்லாம வெகேஷனுக்கு போகும்போது பவர் கன்சம்ப்ஷன் அதிகமாகாம இருக்க இந்த மோட டிசைன் பண்ணிருக்காங்க. சோ வெகேஷன் மோட்ல ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆகி ஃப்ரீசர் மட்டுமே நார்மலா ஃபங்க்ஷன் ஆகும். ஃபைனலா ஹோம் அலோன் மோட், ஒரு ஃபேமிலில ஒருத்தர் மட்டும் தனியா இருக்கிறப்போ இந்த மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். சோ இந்த ஹோம் அலோன் மோட்ல ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆகி ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் ஆகி ஃபங்க்ஷன் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ட்வின் கூலிங் பிளஸ் சிஸ்டம். ஃப்ரீசருக்கு ஒரு கூலர் அண்ட் எவாபரேட்டர், ஃப்ரிட்ஜ்க்கு ஒரு கூலர் அண்ட் எவாபரேட்டர்னு இப்படி ரெண்டு டிஃபரெண்ட் கம்பார்ட்மெண்ட்ஸ்க்கும் தனித்தனி கூலர்ஸ் கொடுத்திருக்கிறத தான் ட்வின் கூலிங் பிளஸ் சிஸ்டம்னு சொல்றாங்க. ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜ்னு இப்படி ரெண்டுத்துக்கும் செப்பரேட் கூலர்ஸ் ரன் ஆகிறதுனால ஃப்ரிட்ஜ்க்குள்ள இருக்கிற ஐட்டம்ஸ் நார்மல் ஃப்ரெஷ்னஸ் விட 2 மடங்கு அதிக ஃப்ரெஷ்னஸோட இருக்கும். ஃப்ரீசர்ல இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸோட ஸ்மெல் அண்ட் ஃப்ரிட்ஜ்ல இருக்க ஃபுட் ஐட்டம்ஸோட ஸ்மெல் ஒன்னோட ஒன்னு ஸ்ப்ரெட் ஆகாம ஒரிஜினல் ஃபிளேவர் அண்ட் ஸ்மெல்லோடயே இருக்கும். சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர். இந்த கம்ப்ரஸர் டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல இருக்க பொருட்களோட அளவுக்கு ஏத்த மாதிரி சில்னஸை மெயின்டைன் பண்ணும். அண்ட் ஆட்டோமேட்டிக்கா அதுவே கூலிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுனால பவர் கன்சம்ப்ஷனும் கம்மியாகும். ஃப்ரிட்ஜும் சைலண்டா ஃபங்க்ஷன் ஆகும். சோ அல்டிமேட்டா ஃப்ரிட்ஜோட லைஃப் ஸ்பேன் அதிகமாவே இருக்குங்க. டியோடரைசிங் ஃபில்டர், இது ஒரு odor eliminating ஃபில்டர். இந்த நேச்சுரல் ஃபைபர் டியோடரைசிங் ஃபில்டர் ஃப்ரிட்ஜ்க்குள்ள ஸ்ப்ரெட் ஆகிற மத்த ஐட்டம்ஸோட ஸ்மெல் அண்ட் பேட் ஸ்மெல்ல எலிமினேட் பண்றதுனால ஃபுட் ஐட்டம்ஸோட ஃபிளேவர் அண்ட் அரோமா அஃபெக்ட் ஆகாம ஃப்ரெஷ் அண்ட் நேச்சுரல் அரோமாவோடயே இருக்கும். ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆபரேஷன், எந்த விதமான பவர் ஃபிளக்சுவேஷன்ஸ் வந்தாலும் வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆனாலும் யூனிட்டை ஆட்டோமேட்டிக்கா பவர் கட் பண்ணி எலக்ட்ரிக்கல் டேமேஜ்ல இருந்து பிரிவென்ட் பண்ணிக்கும். சோ ஃப்ரிட்ஜ்க்கு அடிஷனலா ஸ்டெபிளைசரே தேவையில்ல. சோ நம்ம வீட்ல இருக்க இன்வெர்ட்டர் சர்க்யூட்லயுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். சோ இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட லுக் அண்ட் கெபாசிட்டி பத்தி பாப்போம். ஃப்ரிட்ஜோட கெபாசிட்டி 385 லிட்டர்ஸ். ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரெண்டுலயுமே நிறைய பொருட்களை லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரீசர் -15 டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் ரன் ஆகிறதுனால ஐஸ் மேக்கிங் ப்ராசஸ் அப் டு 31% ஃபாஸ்டாவே நடக்குங்க. ஐஸ் மேக்கரை மூவ் பண்ணிக்கிற ஃபெசிலிட்டியும் கொடுத்திருக்காங்க. மூவபிள் ஐஸ் மேக்கர், ஐஸோட குவாண்டிட்டி அதிகமா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் சீசன் சேஞ்ச் ஆகும்போது இல்ல ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ணும்போது ஐஸ் மேக்கரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்னோவேட்டிவா கூல் பேட ஒரு ட்ரேவா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த கூல் பேட் லாங் பவர் கட் ஆகும்போது 12 hours வரைக்கும் கூலிங்கை ரீடைன் பண்ணும். சோ அதுல வைக்கிற ஃபுட்ஸ் கெட்டு போகாம இருக்கும். ஃப்ரீசர் டோர்ல 2 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. சாக்லேட்ஸ், நட்ஸ், பட்டர் மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் பார்ட்ல 3 மூவபிள் ரேக்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ நம்ம வைக்கிற பொருட்களுக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 175 kgs வரைக்கும் தாங்குற அளவுக்கு ரேக்ஸ் டியூரபிளாவே கொடுத்திருக்காங்க. ஃபுட் கண்டெய்னர்ஸ் எவ்வளவு பெருசா இருந்தாலும் எந்த பயமும் இல்லாம லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ்ல LED லைட்டிங்ஸுமே ரொம்பவே பிரைட்டா கொடுத்திருக்காங்க. சோ நம்ம கார்னர்ல இருக்கிற பொருட்களை கூட கிளியரா பார்க்க முடியும். இந்த LED லைட்டோட அட்வான்டேஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு கம்ஃபர்ட்டாவும் எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். அதுவும் ஸ்லிம்மா இருக்கிறதுனால உள்ள இன்னும் ஸ்பேஸ் கிடைக்குதுன்னே சொல்லலாங்க. வெஜிடபிள் ட்ரே ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கிறதுனால வெஜிஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நார்மலை விட அதிகமாவே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். சோ நெக்ஸ்ட் நாம டோர் அலாம் பத்தி தான் பார்க்க போறோம். டோரை ஒழுங்கா க்ளோஸ் பண்ணலனாலோ 2 நிமிஷத்துக்கு மேல ஓபனா இருந்தாலோ இண்டிகேட் பண்ண அலாம் சிஸ்டமும் கொடுத்திருக்காங்க. ட்வின் கூலிங் பிளஸ் டிஸ்ப்ளே, -23 டிகிரி செல்சியஸ்ல இருந்து -15 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எவ்வளவு வேணுமோ ஃப்ரீசர் டெம்பரேச்சரை ஃப்ரீசர் பட்டன் பிரஸ் பண்ணி செட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் பட்டனை பிரஸ் பண்ணி 1 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 7 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எவ்வளவு வேணுமோ டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாம். 2 பட்டன்ஸையும் 3 செகண்ட்ஸ் லாங் பிரஸ் பண்ணி டெம்பரேச்சர்ஸை செட் பண்ணிக்க முடியும். ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ண
சென்டர்ல இருக்கிற ஃப்ரீசர் கன்வெர்ட் பட்டனை 3 செகண்ட்ஸ் லாங் பிரஸ் பண்ணி within 1.5 hours ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் ஆகிடும். அதே 3 செகண்ட்ஸ் பிரஸ் பண்ணா பழையபடி ஃப்ரீசரா கன்வெர்ட் ஆகிடும். கடைசியா வாரண்டி. கம்ப்ரஸருக்கு 20 years and full யூனிட்க்கு 1 year வாரண்டி. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறது இந்த Samsung 385 liters frost free double door 2-star refrigerator. சோ இதோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.